இருக்குது வீவர்ஸ். உளுந்து எடுத்துக்கிட்டு விதைக்க போகிறாங்க. அந்த பையில் தான் உளுந்து வந்தது. குண்ட நூலாக இருக்குது. அங்கே ஓரத்தில் போய் விதைக்கிறாங்க. உளுந்த கையில் வச்சுட்டு விதைக்கிறாங்க. இன்னும் இந்த வயல் விதைக்க வேண்டியது இருக்குது. டிராக்டர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆள் விதைச்சிக்கிட்டு இருக்காங்க. டிராக்டர்காரங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்தாண்ட விதைச்சி முடிச்சிட்டாங்க. இது பூரா இன்றைக்கி விதைச்சி முடிச்சாச்சு. இந்த காடுவெல்லாம் மணக்காடுன்னு பேர். கண்ணு கேட்டின தூரம் வரைக்கும் விதைச்சிட்டாங்க. உளுந்துவோம். வண்டி ஓட்டுற சத்தம் கேட்குது. அங்கே வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆளுவெல்லாம் கொல்லையில் இருக்காங்க. இந்த பட்டம் வந்து லாஸ்ட்டு பட்டம் முடிய போகிற டைமு. அதனால் இந்த கொல்லையில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு முன்னைக்கு ஓட்டுனது மட்டும் ஒரு 3 டிராக்டர் போவோம். ஒரு டிராக்டரை பார்த்துட்டோம். இன்னும் 2 டிராக்டர் அங்கே ஓட்டிக்கிட்டு இருக்குது. அங்கே தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். நேற்று பார்க்கும்போது இந்த கொல்லாம் நிறைய பில்லாக இருந்தது. சூப்பராக ஓட்டிருக்காங்க ரொட்டேட்டரை வச்சு. இன்றைக்கி மழை பெய்ஞ்சால் இந்த உளுந்துவெல்லாம் முளைச்சி வெளியே வரும். மழை ரொம்ப முக்கியம் உளுந்துக்கு. குச்சி நட்டு வச்சுருக்காங்க. வரப்பு தெரியாததுனால குச்சி நட்டு வச்சுருக்காங்க. இங்கே நிறைய பேர்த்துக்கு வயல் இருக்கிறதுனால எல்லாம் பார்க்குறதுக்கு ஒரே கொல்லை மாதிரியாக இருக்குது. ஆனால் நிறைய பேர்த்து வயல் இருக்குது. அடையாளம் தெரியாதுங்கிறதுக்கோசரம் குச்சிலாம் நட்டு வச்சுருக்காங்க. இந்த குச்சியில் ஒருத்தவங்க கொல்லை ஆரம்பிக்குது. ஆள் விதைச்சிட்டு வராங்க. இங்கே பாருங்கள், டிராக்டர் ஓட்டிக்கிட்டு இருக்குது. அங்கேயே 2 டிராக்டர் ஓட்டுது. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இந்த காடு பூரா இன்றைக்கி 3 டிராக்டர் ஓட்டிருக்கு. டிராக்டர் நம்ம பக்கத்தில் வந்துடுச்சு. இன்னும் ஒரு 2 பேர்த்து வயல் மட்டும் விதைக்காமல் இருக்குது. அது விதைச்சிக்கிட்டு இருக்குது. இது ஓட்டி முடிச்சாச்சுன்னா இந்த காடே முடிஞ்சிருச்சு. மணக்காடு பூரா இன்றைக்கி உளுந்து விதைச்சாச்சு. ஆளுவெல்லாம் நிற்கிறாங்க. விதைச்சிட்டு கொள்ளைக்காரங்க நிற்கிறாங்க. அடுத்த கொள்ளைக்காரங்க கொல்லையில் நிற்கிறாங்க. ட்ரக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. புளியா மரம்லாம் இருக்குது.